கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. கார்த்திகிட்ட வந்து அவங்க மாமா பேசுகிறாங்க. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் என் பொண்ணை வேணான்னு சொன்னேன் அப்படின்னோன்னா கார்த்தி வந்து தடுத்து நிறுத்துறாப்புல. மாமா, தேவையில்லாத விஷயத்துலலாம் என் ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னோடனே பாட்டியும் சொல்கிறாங்க, அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணியாச்சு, கடவுள் யார் யாருக்கு கல்யாணம் பண்ணணுமோ அவங்கவுங்களுக்கு தான் வாழ்க்கை சேருவாங்க ஒன்று, தேவையில்லாமல் நீ வந்து முடிஞ்சு போன விஷயத்தெல்லாம் பேசி அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னான். மாமா, நான் இன்னொரு தடவை சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன் மாமா, இப்படி கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தீபா வந்து மாடியில் வந்து தனியாக நின்று இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிராமி அம்மாவுக்கும் என்னை பிடிக்கல, ஐஸ்வர்யாவும் வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க, நம்ம அழகாக இல்லை அறிவாக இல்லை அப்படின்ட்டு, கடவுளே என்னை ஏன் தான் இப்படி கார்த்திக் சாருக்கு ஜோடியாக போட்டு கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி எங்கேருந்து வராங்க, என்னங்க எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எங்கள் மாமா சொல்கிறாங்க, எங்கள் பாட்டி சொல்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து மன வருத்தப்பட தேவையில்லை. நான் வந்து என் மனசுக்கு ஏற்ற நல்ல பொண்ணாக தான் உங்களை வந்து பார்க்குறேன், என் மனப்பூர்வமாக தான் நான் உங்களை ஏற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் தேவையில்லாமல் இவங்க பேசுகிறதெல்லாம் தப்பாக பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க தயவு செஞ்சு. மறுபடியும் பழையபடி தப்பாலாம் எதுவும் யோசிக்காதீங்க. நம்ம இப்போ தான் நம்ம 2 பேரும் சேர்ந்து புரிதல் ஆரம்பிச்சிருக்கு. நான் உங்களை வந்து என் கண்ணுக்குள்ளே வச்சு கவனமாக பார்த்துப்பேன். நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு கார்த்தி சொல்கிறாப்புல. கேட்டு, இல்லை கார்த்திக் சார், நான் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேன்ல, என்னால் தான் உங்கள் குடும்பத்துக்கே அசிங்கமாக இருக்குல்ல அப்படின்னோன்னே, யார் சொன்னால் உங்களால் வந்து எனக்கு கஷ்டம்னு, நீங்கள் வந்து முதல்ல என் அண்ணி குழந்தைங்கள காப்பாற்றினதுலேருந்து ஆரம்பிக்கட்டும், என் ஃபேக்ட்ரியில் உள்ள முக்கியமான பிரச்சனையே தீர்த்து வச்சிங்க, அவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தை எனக்காக தான், எங்கள் ஃபேமிலிக்காக தான் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. அது மட்டும் கிடையாது, உங்களோட நல்ல குணம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து, அது மனசு உவந்து தான் நான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தவிர, ஏற்றுக்கிட்டேன் தவிர, நான் பாட்டி சொல்கிறனாலையோ மற்றவங்கனாலையோ நான் வந்து உங்களை வந்து விட்டு பிரிஞ்சிட மாட்டேன். நீங்கள் அதை முதல்ல தைரியமாக இருங்க, நான் உங்களுக்கானவன் தான் அப்படின்னு நான் சொல்கிறத முதல்ல மனசில் ஏற்றுக்கங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு கார்த்தி வந்து தீபாவுக்கு வந்து நல்ல நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ரொமான்டிக்காக தைரியம் கொடுத்து பேசுகிறாங்க. மீனாட்சி வந்து தீபாவை பார்த்து பேசுகிறாங்க. இது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் வந்து நம்ம ஜெயிச்சதே இல்லை. ஒவ்வொரு தடவையும் நானும் சரி ஐஸ்வர்யாவும் சரி அந்த போட்டியெல்லாம் ஜெயிக்கணும்னு எவ்வளோ நினச்சி பார்த்துருக்கோம். அந்த வந்து வைர நெக்லஸை நம்ம ஜெயிச்சதில்லை. நம்ம குடும்பத்துக்கு நீ தான் வந்து நிச்சயமாக இந்த வைர நெக்லஸை வந்து போட்டி விளாண்டு ஜெயிச்சு கொடுக்குற. அப்படி நீ ஜெயிச்சு கொடுத்தேன்னா நிச்சயமாக அபிராமி அம்மா வந்து மனசு மாற அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. நீயும் இவங்ககிட்டேயும் நல்ல பேர் எடுத்த மாதிரி ஆச்சு. அதனால் நீ இன்னும் மனசை விட்டுறாமல் சந்தோஷமாக கார்த்திக் தான் உனக்கு துணையாக இருக்காங்க. மற்றவங்க யாரும் வந்து உனக்கு துணையாக இருக்கணுங்கிற கவலையெல்லாம் விடு. மற்றவங்க யார் என்ன செஞ்சாலும் நீ கார்த்தியோட மனைவி, கார்த்திக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அதை முதல்ல கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்ம ஜெயிக்கிறோம் இந்த போட்டியில் அப்படின்னு சொல்கிறதோட எபிசோடு முடிக்கிறாங்க.